ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்றைய காலம் யூடியூப் சேனல். நிறைய பேர் இந்த பனிக்காலங்களில் குறிப்பாக குழந்தைகளுக்கு சளி பிரச்சனையால் அதுக்கப்புறம் வறட்டு இருமலால் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. இந்த வறட்டு இருமல் அப்புறம் சளியினால் வரக்கூடிய இருமல் சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான எஃபெக்டிவான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு க்ளீன் பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். தேனில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த தேனில் ஆன்டிபாக்டீரியல் நிறைய இருக்குது. இந்த ஆன்டிபயாட்டிக் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மை கிருமிகளை அழித்து வெளியே தள்ளுறதுக்கு பயனுள்ளதாக அமையும். குறிப்பாக குழந்தைகளுக்கு சளியெலாம் பிடிச்சதுன்னா தொடர்ந்து நம்ம தேன் கொடுக்கும்போது நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். அந்த சளிகளை கரைத்து வெளியேற்றுற தன்மையும் இந்த தேனுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பை நீக்கிறதுக்கு இந்த தேன் நமக்கு நடத்தலாம். இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பு எதனால் வருதுன்னு பார்த்திங்கன்னா, தொண்டையில் கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகளை அழித்து வெளியே தள்ளுறதுக்கோ தொண்டை புண்களை ஆற்றுறதுக்கோ சரி செய்கிறதுக்கோ இந்த தேன் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனிமையான ஒரு குரல் வளத்தையும் தரக்கூடியது இந்த தேன். இப்போ இந்த தேன் கூட 1/4 டீஸ்பூன், அதாவது 1 சிட்டிகை ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஏலக்காயை அரைச்சி பொடி பண்ணி சலிச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த மருத்துவ குறிப்பை குழந்தைகளுக்கு, அதாவது 6-7 மாத குழந்தைகளுக்கும் பயன்படுத்தலாம். திரியாக இருந்தால் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். தாராளமாக குழந்தைகளுக்கு பயன்படுத்தலாம். எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, பெரியவங்களாக இருந்தீங்கன்னா 1 டீஸ்பூன் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம் தாராளமாக. எடுத்துக்கும்போது இந்த தேனை எப்படி சாப்பிட்டுட்டு இந்த தேனை அப்படியே சாப்பிட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். உடனே தண்ணி குடிச்சிடக்கூடாது. அதாவது தேன் சாப்பிட்ட தண்ணி குடிக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேனில் இருக்கிற மருத்துவ குணங்கள் தொண்டையில் தங்காமல் நேராக உடலில் போய் சேர்ந்துடும். நமக்கு அந்த தொண்டையில் தேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு தங்கணும். அந்த மாதிரி தேன் தங்கும்போது பார்த்திங்கன்னா தொண்டையில் இருக்கிற கரகரப்பு தன்மையை நீக்கும். இந்த ஏலக்காயில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக நம்ம உடம்புல சேர்ந்திருக்க நச்சுக்களை வெளியேற்றும், சளிகளை கரைத்து வெளியேற்றும், பசி இன்மையை கரைத்து நல்ல ஒரு பசியை தூண்டும். 1 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா 1/2 டீஸ்பூன் கிட்ட கொடுக்கலாம். இதுவே நீங்க ஒரு நாளைக்கு 3 தடவை இல்லை 4 தடவை கூட தாராளமா கொடுக்கலாம். ரொம்ப இருமல் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா நீங்க ஒரு நாளைக்கு 5 தடவை கூட தாராளமா எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மருந்து. உடனே அந்த தொண்டை இருமலை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த மருத்துவ குறிப்புக்கு மட்டும்தான் உண்டு. அப்புறம் இந்த தேன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் 10 நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி குடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா? நீங்க அந்த 10 நிமிஷம் கேப்ல நிறைய உங்களுடைய உமிழ்நீரை விழுங்கலாம். அதாவது நம்மளுடைய எச்ச வாயில இருக்கக்கூடிய சலைவா இருக்கு இல்லையா, அதை நிறைய விழுங்கணும். அந்த மாதிரி விழுங்கும் போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சலைவால நிறைய ஆன்டிபயாட்டிக் இருக்கு, ஆன்டிபாக்டீரியல் இருக்கு. இது என்ன பாத்தீங்கன்னா நம்மளுடைய தொண்டையில் இருக்கக்கூடிய புண்களை சரி பண்ணும். அது மட்டும் இல்லாம அந்த தொண்டை வறட்சியை நீக்கும், தொண்டை கரகரப்பு. இந்த மாதிரி வறட்டு இருமல் இருக்கும்போது நம்முடைய உமிழ்நீரை நம்ம அடிக்கடி விழுங்கும் போது பாத்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த வறட்டு இருமல் சரியாயிடும். இது ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்ஸ், ஆனா அருமையான டிப்ஸ். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்க. தேங்க்யூ.